Hello students, today we are going to see trigonometric problems. Trigonometric problems nale adhum pillengalukku or allergy maadhiri vendam adha nariya padikkanumnu romba padikka vendidilla easy ah na solli kudukuren eppadi trigonometric terms ungalku enna therinja podum sct sin theta cos theta tan theta enna therinjirukano idu must sct sin theta cos theta tan theta appra csc cosecant theta c vandu edha mention padudhu cosecant theta edhukku 1 by sin theta cosecant theta vandu edhinudaiya reciprocal sin theta reciprocal secant theta 1 by cos theta tan theta vandu edhinudaiya reciprocal cot theta ok edhu okay ah cosecant theta va 1 by sin theta secant theta 1 by cos theta cot theta va 1 by tan theta appo ungalku nalla therinjirukku sin cos tan cosecant theta cot theta innum ungalku enna nalla therinjirukona tan theta equal to sin theta by cos theta adhaiye neenga enna seiyakoodadhu marakka koodadhu cot theta equal to cos theta by sin theta okay ah cot theta idinudaiya reciprocal tan theta vinudaiya reciprocal da cot theta okay ah cos theta by sin theta சில ஐடென்டிட்டிஸையும் நம்ம யூஸ் பண்ணுவோம் இன்னைக்கு நம்ம எந்த சம் பார்க்க போறோம்னா 1 plus cot theta minus cosecant theta bracket 1 plus tan theta plus secant theta equal to 2 ரொம்ப இம்பார்ட்டன்ட் சம் கேர்ஃபுல்லா கவனிங்க கொஞ்சம் கவனிச்சாலே உங்களுக்கு ஈஸியா உங்களுக்கு புரிஞ்சிடும் 1 plus cot theta க்கு என்ன ஃபார்முலா எழுதி இருக்கோம் cos by sin cos theta by sin theta cosecant theta க்கு 1 by sin theta bracket 1 plus tan theta க்கு sin theta by cos theta secant theta 1 by cos theta the formulas la na eludhi potruken we have to prove that's equal to 2 listen here 1 plus we are taking for this sin theta as lcm sin theta va lcm adutha enadhu cos theta minus 1 avladhan put bracket then 1 plus here also cos theta lcm rendume same ah irukku illaya idhiley irukku idhilayum cos theta irukku appo cos theta eludittu sin theta plus 1 okay ipo listen pannunga inga 1 by 1 ingeyum 1 by 1 ungalku romba idhila confusing ah irundhuchuna enna sey solrana 1 by 1 da just cross multiply pannirenga 1 into sin theta romba confusing ah irundhuchuna enna pannanum இதுக்கு இதுக்கு எல்சிஎம் எடுக்காது ரொம்ப கன்ஃபியூசிங்காக இருந்தால் ஜஸ்ட் கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடு சைன் தீட்டா ப்ளஸ் காஸ் தீட்டா மைனஸ் 1 டிவைடட் பை சைன் தீட்டா இப்போ இதுக்கு 1 பை 1 ப்ளஸ் சைன் தீட்டா ப்ளஸ் 1 பை காஸ் தீட்டா 1க்கும் காஸ் தீட்டாவுக்கு எல்சிஎம் எடுக்க உனக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா இப்படி என்ன செஞ்சிரு கிராஸ் மல்டிப்ளை பண்ணிடு கிராஸ் மல்டிப்ளை 1க்கும் காஸ் தீட்டாவுக்கும் cos theta cross multiply panna cos theta plus sin theta plus 1 okay ya ipo nalla gavaningama gavanama cheyin sin theta plus cos theta minus 1 okay ya by sin theta appo idu full eppadi irukku full multi full ah irukku illaya into cos theta plus sin theta 2 plus 3 என்னது 5 3 plus 2 என்னது 5 அப்ப cos theta plus sin theta எப்படி எழுதலாம் sin theta plus cos theta னு எழுதலாம் sin theta plus cos theta plus 1 by cos theta okay students நல்லா புரியுதாமா okay இங்க நம்ம ரொம்ப கவனமா யோசிக்கணும் இது sin theta plus cos theta இது sin theta plus cos theta இங்கேயும் ஒன்று இருக்கு இங்கேயும் ஒன்று இருக்கு அப்போ நம்ம என்ன செய்யலாம் அல்ஜீபிரிக் ஐடென்டிட்டி நம்ம என்ன செய்யலாம் யூஸ் பண்ணலாம் இது என்னது ஏ மைனஸ் பி இது என்னது ஏ பிளஸ் பி ஓகே அப்போ எப்படி எழுதலாம் ஏ பிளஸ் ஏ மைனஸ் பி ஏ பிளஸ் பி எப்படி எழுதலாம் ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்னு எழுதலாம்
அப்ப எப்படி ஏல் என்ன இருக்கு, சைன் தீட்டா பிளஸ் காஸ் தீட்டா, சைன் தீட்டா பிளஸ் காஸ் தீட்டா த ஹோல் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர், அதனால ஹோல் ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர் என்னது ஒன் ஸ்கொயர் டிவைடட் பை இங்கே சைன் மல்டிபிளிகேஷன் இல்லையா சைன் தீட்டா இன்ட்டு காஸ் தீட்டா. புரிஞ்சுச்சாமா? ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோம் இப்போ, இது என்ன ஃபார்ம்ல இருக்கு, சைன் தீட்டா பிளஸ் காஸ் தீட்டா, சைன் தீட்டா பிளஸ் காஸ் தீட்டா த ஹோல் ஸ்கொயர், சைன் தீட்டா பிளஸ் காஸ் தீட்டா த ஹோல் ஸ்கொயர். அப்போ என்ன ஃபார்முலா, ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர். அப்போ என்ன ஃபார்முலா, ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏ பி ஃபார்முலாவை யூஸ் பண்ணுறோம். அப்போ ஏ ஸ்கொயர் என்னது சைன் ஸ்கொயர் தீட்டா, பி ஸ்கொயர் என்னது காஸ் ஸ்கொயர் தீட்டா, பிளஸ் டூ ஏ பி என்னது டூ சைன் காஸ் தீட்டா சைன் தீட்டா மைனஸ் ஒன், மைனஸ் ஒன் டிவைடட் பை சைன் தீட்டா காஸ் தீட்டா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், புரிஞ்சுச்சா? ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயரை இந்த ஃபார்முல நம்ம ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி டூ காஸ் தீட்டா சைன் தீட்டா. இப்போ என்ன ஐடென்டிட்டி வருது, சைன் ஸ்கொயர் தீட்டா பிளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா என்னது ஐடென்டிட்டி, சைன் ஸ்கொயர் தீட்டா பிளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு ஒன். அப்போ என்ன பண்ணுறோம், சைன் ஸ்கொயர் பிளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டாக்கு ஒன் பிளஸ் டூ காஸ் தீட்டா சைன் தீட்டா மைனஸ் ஒன் பை சைன் தீட்டா காஸ் தீட்டா. அப்போ ஒன் பிளஸ் ஒன் மைனஸ் ஒன் கெட் கேன்சல், ஒன்னே ஒன்று என்ன செஞ்சிடலாம் கேன்சல் பண்ணிடலாம். அப்போ என்ன கிடைக்குது, டூ காஸ் தீட்டா சைன் தீட்டா எப்படி எழுதலாம், டூ காஸ் தீட்டா சைன் தீட்டா டிவைடட் பை சைன் தீட்டா காஸ் தீட்டா. ஓகேயா, இதை காஸ் தீட்டா கேன்சல், சைன் தீட்டா கேன்சல், தர்ஃபோர் வி ஆர் கெட்டிங் டூ இஸ் தி ஆன்சர். இங்கே என்ன பண்ணுறோம், ட்ரிக்னோமெட்ரிக் ஐடென்டிட்டிஸும் யூஸ் பண்ணுறோம், அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டிஸும் யூஸ் பண்ணுறோம். ட்ரிக்னோமெட்ரிக் ஐடென்டிட்டி என்னது, சைன் ஸ்கொயர் தீட்டா பிளஸ் காஸ் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு ஒன். அப்புறம் எந்த ஐடென்டிட்டி யூஸ் பண்ணுறோம், ஏ மைனஸ் பி ஏ பிளஸ் பி ஈக்குவல் டு ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர், அதை யூஸ் பண்ணிடுறோம். யூஸ் பண்ணும்போது ஏ பிளஸ் பி த ஹோல் ஸ்கொயர் வரும்போது அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டி என்னது, ஏ ஸ்கொயர் பிளஸ் பி ஸ்கொயர் பிளஸ் டூ ஏபி. அதான் நம்ம ட்ரிக்னோமெட்ரி ஐடென்டிட்டி அல்ஜிப்ரிக் ஐடென்டிட்டியும் கொஞ்சம் தரோவாக படிச்சிருந்தா இப்படிப்பட்ட சம்ஸை நம்ம ஈஸியாக ப்ரூவ் பண்ணி டூங்கிறத நம்ம என்ன செஞ்சிடலாம் கொண்டு வரலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ்.